Hare Krishna. So warm welcome for today's session. நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 13வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர் கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणेदाय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष्णमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामीन इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे भाषातेशतारिणे नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिके शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्ते स्तोभय अभद्राणि वितनोति सुकृत्सताम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஸோ இந்த தலைப்போட அத்தியாயம் பார்த்தீங்கன்னா 13வது அத்தியாயம் கஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். இதுதான் நம்ம அத்தியாயத்தோட தலைப்பு. அதுக்கு என்ன அர்த்தம்னா இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு. ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தனோட ஆசீர்வாதத்துக்குள்ள இன்னைக்கு அத்தியாயத்துக்குள்ள போலாம். அப்புறம் நேத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம 12வது அத்தியாயம் பார்த்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தினுடைய கடைசி டாபிக் பெயர் சாப்டர் அத்தியாயத்தோட பெயரே பாத்தீங்கன்னா பக்தி யோகா இல்லையா? சோ எதை வழிபடுறது சிறந்ததுன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். அதாவது அருவத்தையா உருவத்தையான்னு. கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றாரு? உருவ வழிபாடுதான் சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சோ அருவ வழிபாடு இருக்கவங்க பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தன்னுடைய புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எல்லாருக்கும் நல்லது செய்வாங்க. பட் அதுல வந்து பாத்தீங்கன்னா வீழ்ச்சி அதிகம், வெற்றி வந்து குறைவுன்றத பார்த்தோம் இல்லைங்களா? சோ அது வந்து கடினமான பாதை. அவங்களாம் வந்து யூகிச்சு யூகிச்சு முன்னாடி போயிட்டே இருக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நிலைக்கு போன பிறகு கூட நம்ம இலக்கை அடைஞ்சோமான்னு பாத்தீங்கன்னா இல்ல. அதுக்கு அடுத்தது வந்து நிலைக்கு போகணும். இப்ப பிரம்மத்தோட இரண்டரை கலக்கணும்னு நினைச்சவங்க கலந்துட்டா அதுக்கு அடுத்தது பரமாத்மா, அதுக்கு அடுத்தது உயர்ந்த நிலை வந்து பகவான். அந்த நிலைக்கு நம்ம போகணும் இல்லைங்களா? ஸோ அதுதான் வந்து டாப் மோஸ்ட் கிருஷ்ண பிரேமை இல்லையா? ஸோ அவங்க அடையிறது கூட தற்காலிக பலனதான்றதை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகளை பார்த்தோம். அதாவது சாதனா என்னென்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அனன்ய பக்தி, அது முடியலையா சாதனா பக்தி பண்ணு, அது இல்லையா
நிஷ்காம கர்ம யோகியா இரு அப்படிலாம் பார்த்தோம். மனசு, அ அ எண்ணம், அப்புறம் வந்து அ புலன்கள். கடவுளுடைய சேவையில ஈடுபடுத்தணுன்றத பார்த்தோம். இல்லையா? ஸோ அப்படி பண்ணா நீ வந்து முன்னேற்றம் அடைவேன் அப்படின்னு சொல்றார். இல்லையா? ஸோ கடைசியில வந்து கடவுளுடைய தாமரை திருவடிக்கு வந்து நம்ம சேவை செய்யணுன்றது தான் நம்ம முடிச்சோம். இல்லையா? ஸோ அதுக்கு வந்து தகுதிகள், கிருஷ்ணருக்கு சேவை செய்யக்கூடிய தகுதிகள் அவருக்கு சொன்னாரு. நம்ம சில பண்புகள் எல்லாம் வளர்த்துக்கிட்டா என்ன இருக்கக்கூடாது? அனசூயை இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் பார்த்தோம். நிர்மமோ நிரகங்காரன் அப்படின்லாம் இல்லையா? அந்த நல்ல பண்புகள நம்ம வளர்த்துக்கணுன்றத நம்ம பார்த்தோம். எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆ மித்திரன், நண்பனா இருக்கணுன்றத பார்த்தோம். அப்படி இருந்துட்டு கடவுளுக்கு வந்து பக்தி தொண்டு செய்யணுன்றத நம்ம பார்த்தோம். இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா, மொத்தம் 35 ஸ்லோகங்கள் இருக்கு. அது வந்து 6ஆ பிரிச்சிருக்காங்க. முதல் ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து 6 கேள்வி கேட்கிறாரு. அந்த 6 கேள்விக்கும் கடவுள் வந்து அடுத்த ஸ்லோகத்துல பதில் சொல்றார். 2லேருந்து 7 வரையும் பார்த்தீங்கன்னா, க்ஷேத்ர மற்றும் க்ஷேத்ரஜ்ஞா அண்ட் ஞானத்தின் விளக்கத்த குடுக்குறாரு. 8லேருந்து 12 வரையும் பார்த்தீங்கன்னா, அறிவை பெறுவதற்கான செயல்முறை. 13லேருந்து 19 வந்து நேயம், அறிவின் பொருள், பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன். அத வந்து 20லேருந்து 26 ஸ்லோகத்துல சொல்றாங்க. 27லேருந்து 35 வரை எத பார்க்க போறோம்னா, அறிவின் பார்வை, அ ஞான சக்ஷுஷு அத வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த அத்தியாயத்துக்குள்ள போறதுக்குள்ள, நம்ம இந்த அத்தியாயத்துடைய மகிமைகள பத்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்றத பார்க்கலாம். அதாவது துராச்சாரி, அப்புறம் புலி. அதுதான் இந்த ஹெட்டிங்கு. அதாவது பார்வதி தேவிக்கு வந்து சிவன் வந்து இந்த மகத்துவங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கார் இல்லையா? அததான் நம்ம இந்த ஆ பத்ம புராணத்துல பார்த்துட்டுருக்கோம். ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா, புனிதமான நதியான துங்கபத்ரை நதிக்கரையில வந்து ஆ ஒரு அழகிய நகரம் இருக்கு. அது பெயர் பார்த்தீங்கன்னா, ஹரிஹரா. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஆ லக்ஷ்மி தாயாரும், ஹரிஹரனும் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க வசிச்சுட்டுருக்காங்க. ஓகே. ஸோ அவர் வந்து எப்பவுமே சந்தோஷமா இருக்காரு. அந்த ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பிராமணன் வாழ்ந்துட்டுருக்காரு. அவர் அவர் பெயர் பார்த்தீங்கன்னா, தரி ஹரி தீக்ஷிதான்னு சொல்லிட்டு பெயர். ஓகேவா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா, வேதங்கள படிக்கிறதுக்கும், ஆ யக்ஞங்கள பண்றதுக்கும் வந்து ரொம்ப விருப்பமா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தார். ஓகேங்களா? அவங்க மனைவி பெயர் வந்து பார்த்தீங்கன்னா, துராச்சாரி. அந்த துராச்சாரின்ற வார்த்தையில என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, தவறான நடத்தை இருக்கிறவங்கன்றது பொருள். இல்லையா? ஸோ அவங்க பெயர்ல மாத்திரம் அப்படி இல்ல. செயல்களும் அப்படிதான் இருந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்பவுமே அவங்க கணவன வந்து பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத வார்த்தைகள வச்சு நிந்திப்பாங்க, பேசுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஆ மது அருந்துவாங்க. அ தேவையில்லாத பழக்கங்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுடைய கணவனுடைய உறவினர்கள் எல்லாம் வந்து மிரட்டுவாங்க. அவங்க எப்பவுமே போதைக்கு அடிமை பொருளுக்கெல்லாம் அடிமை இருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ம் ஒரு தனியான இடம் காட்டுல வந்து கட்டி வச்சுக்கிறாங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஆ சில தேவையில்லாத செயல்கள வந்து அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? தேவையில்லாத உறவுகள வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆ ஸோ ஒரு நாள் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இருக்கக்கூடிய காம எண்ணத்த நிறைவேத்துறதுக்கோசம் அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துக்கு யாராவது நண்பர்கள் யாராவது வருவாங்கன்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் வர்றதில்ல. சரி ரொம்ப வருத்தத்தோட உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப ஏதோ சத்தம் கேட்குது. சத்தம் கேட்கிறத பார்த்துட்டு எழுந்து பார்க்குறாங்க. பார்த்தா புலி வருது. ஓகேவா? புலி வர்றத பார்த்த உடனே, "என்ன நீ என்ன சாப்பிடறதுக்கு வந்திருக்கியான்னு?" அப்படின்னு கேட்குது. அந்த புலி வந்து சொல்லுது, "இல்ல, இல்ல நான் வந்து நல்லவங்கள எல்லாம் சாப்பிட மாட்டேன். கெட்டவங்கள தான் சாப்பிடுவேன்." அப்படின்னு சொல்லுது. "நீ கெட்டவ. நீ வந்து உன்ன வந்து நான் கொல்லப் போறேன்." அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ சரின்னு சொல்லிட்டு அப்படி அவங்க போறாங்க. ம். கொல்றதுக்கு போறாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புலி வந்து ஒரு கதை சொல்லுது. அதாவது மலபகான்ற ஒரு இடத்துல வந்து ஆ ஒரு நகரம் இருக்கு. அதாவது மணிப்பலா மலா
மலபகான்றது ஒரு நதி பெயர். ஃபர்ஸ்ட் வந்து துங்கபத்ரா சொன்னோம் இல்லையா? இப்ப வந்து இந்த புலி சொல்லு கதையில வந்து மலபகான்ற நதி இருக்கு. அந்த நதி பக்கத்துல ஒரு அழகான கிராமம், நகரம் இருக்கு. அது பேரு வந்து பார்த்தீங்கன்னா, முனிபர்ணான்னு சொல்லிட்டு. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, மகேஸ்வர பஞ்சலிங்கான்னு ஒருத்தர் இருக்காங்க. ஓகேவா? அவருடைய பையன் பெயர் வந்து ஒரு பிராமணன். ஓகேவா? அவர் எப்படி ஒரு பிராமணன் வாழணுமோ, அது மாரி வாழாம, யக்னங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்ரத்தாலாம் ஸ்ரத்தா பண்ணுவாங்க இல்லையா? அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ, அதனால நெறைய அவருக்கு வந்து நெறைய சொத்துலாம் கிடைச்சுச்சு. ஸோ, அவருக்கு பேராசை இருந்ததுனால நெறைய செல்வத்த வந்து அவரு சேர்க்கிறார். ஓகேவா? அவர் வந்து தானம், தர்மங்கள்லாம் பண்ணல. அதிக ஆசையினால அதிக செல்வங்கள் வந்ததுனால, அவர் வந்து ஸ்ரத்தா எதுவுமே அவங்க வீட்டுக்கு பண்ண மாட்டாங்க. ஆனா செல்வங்கள் எல்லாத்தையும் நெறைய சேர்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் போக போக அவருக்கு வயசாகுது. அப்போ உடம்பெல்லாம் கண்ணெல்லாம் குருடாகுது, காது கேட்க மாட்டேன்து, உடம்பு ரொம்ப பலவீனமாகுது. ஸோ அப்போ வந்து அ அவருக்கு பேராசை அப்பயும் விடல. இல்லையா? பேராசை விடாததுனால அவருடைய புனித செயல்கள் எதுவும் செய்யாம அவர் என்ன ஆகுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு பிராமணன் வந்து பிக்ஷை கேட்குறாங்க. ஓகேவா? ஆ அந்த பிராமணனுக்கு வந்து சாப்பாடு குடுக்காம நாய அவிழ்த்து விடுறாங்க. அந்த நாய் கச்சி அவர் வந்து ஒருத்தர் இறந்துடுறார். ஓகேங்களா? ஆ நாய் கடிச்சு இறந்துடுறாரு. அப்போ வந்து ம் அவருக்கு ஞாபகம் வருது. அதுக்கு அடுத்த ஜென்மத்தில அவர் என்னவா பிறக்கிறாரு? புலியா பிறக்கிறார். ஓகேவா? புலியா பிறக்கிறாரு. அப்போ வந்து பழைய வாழ்க்கையோட ஞாபகம் வருது. நான் என்னெல்லாம் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் உண்மையா வந்து ஒண்ணு சாப்பிடணும். பட் நீ வந்து பார்த்தீங்கன்னா கெட்டவ. ஆ அப்படின்னு சொல்லிட்டு இந்த புலி வந்து அது கையில சொல்லுது. அந்த சமயத்தில வந்து பார்த்தீங்கன்னா, யமராஜா வந்து தன்னுடைய தூதர்கள அனுப்புறாங்க. ஓகேவா? ஸோ அந்த பெண் வந்து நெறைய பாவம் பண்ணதுனால, அவங்கள நரகத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. நரகத்துல வந்து எந்த இடத்துல விடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொட்டி இருக்கு. அதுல மலம், ஜலம் இருக்கக்கூடிய நிறைந்த தொட்டியில வந்து போட்டு விட்டுறாங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய கல்பங்கள்லாம் அந்த அம்மா வாழ்ந்துட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கருந்து கொஞ்சம் அ எங்க கூட்டிட்டு போறாங்கன்னா, ரவுரவா அ நகர அ நரகத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. ஓகேங்களா? அங்க வந்து பார்த்தீங்கன்னா, பல வருஷங்கள் அங்க வாழ்ந்தாங்க. அப்புறம் அங்கருந்து பார்த்தீங்கன்னா, ஆ அவங்களுக்கு எதுவும் சாப்பாடு, ஆகாரம் இல்லாதனால உடம்பு ரொம்ப பலகீனமா ஆயிடுது. ஸோ, ஓ மறுபடியும் அவங்க வந்து சண்டாளனா இந்த பூமியில பிறக்குறாங்க. ஓகேவா? சண்டாளனா இருக்கும்போது, ஆ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போன ஜென்மத்தின் பலனால இந்த இடத்துல வந்து சண்டாளனா பிறக்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரும்பகான்ற அ வழிபாடு பண்றாங்க. கிரும்பகான்னா சிவனும், பார்வதி தேவியும். அவங்க வந்து ஒரு பிராமணன பார்க்குறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய பெயர் வாசுதேவா. அவர் நித்தியமா வந்து கீதையின் 13வது அத்தியாயத்த படிச்சுட்டுருக்காங்க. அவங்க படிக்கிறத கேட்க கேட்க இந்த சண்டாளன் உடம்ப பெற்ற அந்தவங்க வந்து என்ன பண்ணாங்க, தெய்வீக உடம்ப பெற்று சொர்க்கலோகத்துக்கு போய் சேர்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதில பார்த்தீங்கன்னா, அந்த பிராமணனுடைய மனைவி துராச்சாரி, அப்புறம் அந்த புலிய மீட் பண்றாங்க. புலி வந்து ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. அதுல வந்து அந்த பிராமணன் வந்து பேராசையினால நெறைய செல்வங்கள சேர்த்து வைக்கிறாரு. அப்புறம் இறக்குறாரு. அப்புறம் வந்து பிராமணன் வந்து அந்த பிக்ஷை பண்ணும்போது யாரும் சாப்பாடு போடுறதில்ல. நாய விட்டு ஏவி விடுறாங்க. அதனால அவங்க இறந்து போறாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க கீழ்நிலையான பாவங்கள் பண்ணதுனால, அ மலம், ஜலம் இருக்கக்கூடிய நரகத்துக்கு போய் அங்க வாழ்றாங்க. அதுக்கடுத்து சண்டாளனா பிறக்குறாங்க. சண்டாளனா பிறக்கும்போது ஒரு பிராமணன மீட் பண்ணக்கூடிய சூழ்நிலை வருது. அவர் வந்து கீதையின் 13வது அத்தியாயம் படிக்கிறாரு. படிச்சதுனால அவருக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்க லோகத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. இல்லையா? ஸோ இதுதான் வந்து மகத்துவம். இந்த பகவத்கீதை 13வது அத்தியாயத்துடைய மகத்துவம். ஹரே கிருஷ்ணா. ம். ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ श्रीकृष्णपरमात्मने नमः। अथ त्रयोदशोऽध्यायः क्षेत्रक्षेत्रज्ञयोगः। हरे कृष्ण। कृष्ण। Okay. अर्जुन उवाच
प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञम् एव च एतत् वेदितुम् इच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव। श्रीभगवानुवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रम् इत्यभिधीयते एतद्यो वेदितुं प्राहुः क्षेत्रज्ञ इति तत्विदः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா 6 கேள்வி கேட்குறாங்க. என்னென்னன்னு பாத்தீங்கன்னா, எனது அன்பு கிருஷ்ணா, இயற்கை பிரகிருத்தின்னா என்ன? ஓகேங்களா? அப்புறம் வந்து அனுபவிப்பவன் புருஷன், களம் க்ஷேத்திரம், களத்தை அறிபவன் க்ஷேத்ரஜ்ஞ, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் நேயம். இத பத்தி எனக்கு கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்றார். ஸோ இந்த பதில் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பதில் சொல்றார். அதாவது க்ஷேத்திரம்னா இந்த உடல் தான்பான் அப்படின்னு சொல்றார். உடல், களம், க்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு வார்த்தைக்கு ஒரு ஒரே மீனிங் கொண்டதான் இந்த 3 வார்த்தைகளும். உடல், களம், க்ஷேத்திரம். யார் இந்த உடலை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்களோ அவன் வந்து க்ஷேத்ரஜ்ஞா, களத்தை அறிபவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ பிரகிருத்தின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இயற்கை, பொருள் இயற்கை. புருஷான்னா அனுபவிப்பவர். அது யாரு? பகவான் கிருஷ்ணர். க்ஷேத்ரான்னா இந்த உடல், இந்த சரீரம். சேத்ரஜ்ஞானா இந்த உடலை அறிபவன். இந்த உடலை பத்தி யாருக்கு தெரியும்? 2 பேருக்கு தெரியும். அதாவது ஆத்மா, இன்னொன்னு வந்து பரமாத்மா. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து ஞானம். இதெல்லாம் எப்படி வந்து இயங்குது அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதா வந்து அதுதான் வந்து ஞானம் சொல்றாங்க. நேயம்னா பரமாத்மாவை தான் குறிக்குது. நேயம்னா பரமாத்மா. சோ இந்த 6 கேள்விகளுக்கு பதில வந்து கிருஷ்ணர் சொல்லிடுறார். எல்லாருக்கும் புரிஞ்சுச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது வந்து என்ன சொல்றாரு? பரத குல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம். ஸோ இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உடல் தான் வந்து க்ஷேத்திரம். இந்த உடலை அறிபவன் க்ஷேத்ரஜ்ஞான்னு சொல்றாங்க. இந்த உடலை பத்தி 2 பேர் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒண்ணு ஆத்மா, பரமாத்மா. இதை ரொம்ப நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கினா, ஒரு வில்லேஜ்ல ஒரு விவசாயி இருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு? விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன தெரியும்? அவருடைய விளைச்சல் நிலைச்சல எந்த காலத்துல வந்து எந்த பயிரை போட்டு நல்லா வந்து அறுவடை பண்ண முடியும்ன்றது தெரியும். ஓகேவா? அதே அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசன், அவனுக்கு அரசவை கீழ வந்து பாத்தீங்கன்னா, நெறைய அ க் கிராமங்கள் வரும். அவருக்கு தெரியும் எந்தெந்த திசையில எந்தெந்த அ தானியங்கள போட்டு எந்த காலத்துல எது நல்லா பலனை குடுக்கும்ன்னு சொல்லி. இல்லையா? அது அந்த அரசன் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் தான். பட் அவர் அரசவைக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா நகரங்களிலும், கிராமத்திலயும் இருக்கக்கூடிய விளைச்சல் நிலையத்த பத்தி நல்லா தெரியும். ஓகேவா? நமக்கு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம உடல மாத்திரம் தான் தெரியும். எல்லார பத்தியும் யாருக்கு தெரியும்னா பரமாத்மா. எப்படி அரசனுக்கு எல்லாத்தையும் அவர் நாட்டுக்கு கீழ இருக்கக்கூடிய எல்லா கிராமத்தையும், நகரத்தையும் பத்தி தெரிஞ்சு வச்சிருக்காரோ, அது மாரிதான் பரமாத்மா. இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இத பத்தி 2த்தையும் பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் வந்து ஞானம். உடலை பத்தி தெரிஞ்சுக்கணும். அந்த உடல் வந்து எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். இந்த வார்த்தை புரிஞ்சுச்சுங்களா? இத வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றார். அதுக்கு அடுத்தது செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிவனை பற்றி அறிவும் பற்பல முனிவர்களின் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா வேதங்களிலும் நம்மள ரிஷிகள் வந்து எழுதியிருக்காங்க. பற்பல முனிவர்கள், ஒருத்தர் 2 பேர் இல்ல, நிறைய பேரு பல்வேறு வேத நூல்களில் விரிவாக சொல்லியிருக்காங்க. இந்த உடம்பு எப்படி இருக்கு, இது உடம்பு எப்படி செயல்படுதுன்னு சொல்லிட்டு இது ஏற்கனவே வேதாந்த சூத்திரத்திலும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நுணுக்கமானது. ஓகேங்களா? சோ ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। இந்த உடல் இது 6, 7 படிச்சிருங்க. ओके। महाभूतान् अहङ्कारो बुद्धिः अव्यक्तम् एव च इन्द्रियाणि दशकं च पञ्चसेन्द्रियगोचराः इच्छा देश सुखदुःखं सङ्गात् चेतना धृतिः एतत् क्षेत्रं समासेन सविकारम् उदाहृतम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இந்த ஃபர்ஸ்ட் லைன் பாத்தீங்கன்னா மகாபூதான் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பஞ்சபூதங்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
5 ஓகேங்களா? அகங்காரோ புத்திர் அவ்யக்தம். அதாவது சூக்ஷ்ம உடம்பு இருக்கு இல்லையா? மனம், புத்தி, அகங்காரம். அதை இங்க வந்து குறிக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அவ்யக்தம் ஏவச்ச இந்திரியாணி தசைக்கம். இந்திரியங்கள் வந்து 10 இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன? அதாவது 5 புலன்கள் இருக்கு இல்லையா? ஆ கண்ணு, காது, மூக்கு, வாயி, தொடு உணர்வு இல்லையா? 5 புலன்கள் தோல் இல்லையா? நாக்கு, தோலு. ஓகே. அதுக்கு அடுத்தது அ பஞ்சேந்திரிய கோச்சார. அதாவது அ என்னென்னன்னா 4 அ வொர்க்கிங் சென்சஸ் வேலை செய்யும் புலன்கள சொல்றாங்க. 5 ஞானேந்திரியங்கள சொல்றாங்க. அதாவது என்னென்னன்னா பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், அ தொடுதல் இதெல்லாம் பண்ணக்கூடிய புலன்கள். அப்புறம் இன்னொரு புலன்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கை, கால் இருக்கு இல்லையா? அது வந்து செயல்கள செய்யும், நடக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொண்டை இருக்கு இல்லையா? அது வந்து பேசும் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, மலம், ஜலம் கழிக்கக்கூடிய ஒ ஆ துவாரங்கள் இனப்பிருத்தி வே இனவிருத்தி செய்யது எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா, டோட்டலி 24 எலமென்ட்ஸ் வரும். ஓகேங்களா? 24 எலமென்ட்ஸ் வரும். இவை எல்லாம் வந்து சுருக்கமா செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றது. நம்ம ஏற்கனவே இந்த பிக்சர பார்த்துருக்கோம். இந்த ரத்தத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, 5 குதிரைகள் இருக்கு. அந்த 5 குதிரைகள் வந்து எத சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா. நம்மளுடைய 5 புலன்கள, அந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னா, புத்தி. அத யார் ஹோல்டு பண்ணியிருக்காங்க? மைண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ். மனசு, புத்தி. அந்த ரதத்துல யார் போயிட்டுருக்காங்க? ஆத்மா. இல்லையா? இதுதான் நம்ம இந்த பிக்சர்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு உடல் எடுத்துக்கிட்டா 24 மூலக்கூறுகள் இருக்கு. ஓகேங்களா? கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், அ அ சூக்ஷ்ம உடம்பு, ஸ்தூல உடம்பு, ஆத்மான்னு இப்படி எல்லாம் எடுத்து பார்த்தா 24 மூலக்கூறுகள் இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுல வந்து இந்த பொருளுரை யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆ. எது படிக்கணும்? தமிழ்ல, சமஸ்கிருதமா? அடக்கம், கர்வமின்மை. அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, உணர்ச்சிக்கு பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தங்களிலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றைத் தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். ஹரே ஸோ கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஸோ எதெல்லாம் நம்ம இப்போ குணாதிசைகளை வளர்த்துக்கணும், எப்படி வாழணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு மாத்திரம் சொல்லல, நமக்கும் சொல்றார். என்னென்ன பண்புகள் எல்லாருக்குமே நமக்குள்ள என்ன இருக்கணும்? அடக்கம். இது வந்து நம்ம இயல்பான வாழ்க்கையில வந்து அடக்கம், அமரருள் உயிக்கம், அடங்காமை என்ன சொல்லுவாங்க? நம்ம வாழ்க்கையில பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? நார்மல் லைஃப்ல ஆறிருள் உய்த்து ஆறுதல் உய்த்து விடும் இல்லையா? சோ கிருஷ்ணரும் அதுதான் சொல்றார். வேதங்கள் என்ன இருக்கோ நம்ம முன்னோர்கள் அததான் சொல்லியிருக்காங்க. பெருசா எதையுமே தனிசா ஒன்றும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்ல. நம்ம எப்படி வாழணும்ன்றத நம்ம வேதங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து நம்ம முன்னோர்களும் இப்படி இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கர்வமின்மை. ஏன் கர்வம் இருக்கக்கூடாது? நம்ம எல்லாம் நினைப்போம், நான் சமைச்சேன், அதனால நான் எல்லா ருசியா இருக்குதுன்னு அப்படிலாம் நினைப்போம். நான் போயிட்டு வேலைக்கு போயிட்டு வரேன், அதை நான் சம்பாதிக்கிறேன்னு நினைப்போம். ஆனா அந்த ஒரு செயலை செய்யணும்னா நம்ம நிறைய பேர் நம்பி இருக்கிறோம். அப்புறம் ஒரு செயல் செய்யறதுக்கு நம்ம 1/4 தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்றோம் இல்லையா? 100% கான்ட்ரிபியூட் பண்றதே இல்லை. உதாரணத்துக்கு நம்ம வந்து இப்போ கிளாஸ் எல்லாம் முடிச்சிட்டோ இல்லை வந்து காஃபியோ டீயோ குடிக்கிறோம், பால் குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது சரி, டிஃபன் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொருள் வர்றதுக்கு எத்தனை பேர் நம்ம நம்பி இருக்கிறோம்
இல்லைங்களா? நம்ம கையில எவ்வளவுதான் காசு இருந்தா கூட அந்த பொருள் தேவைன்னா நம்ம என்ன பண்ணணும், ஒருத்தரை நம்பி இருக்கோம். எத்தனை பேரு இல்லையா? பால் ஒருத்தர் கறக்கணும், அதை வந்து ப்ராசஸ் பண்ணணும், அதை வந்து செல் பண்ணணும், அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துட்டு வந்து தனியா விற்கணும், நம்ம வீட்டுல இருந்து யாராவது ஒருத்தவங்க போகணும், அதை ஒருத்தவங்க வாங்கிட்டு வரணும், அதை ஒருத்தவங்க காய்ச்சணும், அப்புறம் சர்வ் பண்ணணும். இந்த சின்ன ஒரு பால் குடிக்கிறதுல இத்தனை ப்ராசஸ் இருக்கு இல்லையா? ஸோ நமக்கு எங்க இருந்து இது கர்வம் வரணும்? இல்ல கேள்வி நம்ம போட்டுக்கிட்டா கரெக்டா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லைங்களா? ஸோ அந்த கேள்விகள் நம்ம போட்டுக்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா படிப்படியா நமக்கு இருக்கக்கூடிய அந்த கர்வம் வந்து போயிடும். ஸோ இந்த கர்வம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன வரும்? இன்னும் அடக்கம் தான் வரும். இல்லையா? அதுக்கு அடுத்தது அகிம்சை. யாரையுமே அகிம்சைன்னா என்ன? யாரையும் துன்புறுத்தாமல் இருத்தல். ஒரு விலங்குல போய் கொல்லணும், அதுதான் கொல்லாம இருக்கிறது. அப்படி இல்ல. வார்த்தையாலயும் நம்ம செயல்களாலயும் யாரையும் வந்து துன்புறுத்தக்கூடாது. அதுதான் வந்து அகிம்சை. அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து பொறுமை இல்லையா? பொறுமை வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? பொறுமை வந்து பூமி தாய் போல எப்படி இருக்கணும்னா, பூமி தாய் போல பொறுமையா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூமி தாய் மேல கோவமா இருந்தா எப்படி போட்டு நடப்போம். சத்தம் போட்டு நடப்போம். டப் டப் டப்புன்னு நடப்போம். பொருள வீசுவோம் இல்லையா? அந்த பூமி தாய் எவ்வளவு அளவுக்கு பொறுமையா இருக்காங்க. அந்த பொறுமையான குணத்தை நமக்குள்ள வளர்த்துக்கணும். எளிமையா வாழணும் இல்லையா? எவ்வளவுதான் இருந்தாலும் நம்ம பிரபுபாத திருப்பி திருப்பி சொல்றது சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங் இல்லையா? ஸோ சிறுக கட்டி பெருக வாழுன்னு சொல்லிட்டு நம் முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால இந்த எளிமையோட முக்கியத்துவம் இதுதான். ஓகே, சிம்பிளா இருக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹை திங்கிங். ஏன்னா நம்ம வாழ்றது வந்து இது வந்து தற்காலிகமான வாழ்க்கை இல்லையா? நமக்கு ஆனா அது தெரியறது இல்ல. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இதுதான் பெருசுன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ நம்மளுடைய அதுக்கு என்ன காரணம்? அறியாமை. நமக்கு கிளாரிட்டி இல்ல. நம்மளுடைய குறிக்கோள் என்ன? நம்ம யாருமே கேள்வி கேள்வி கேட்டுக்கிறதே இல்ல நம்மள. நான் யாரு? நான் எதுக்கு வந்திருக்கேன்? இதுக்கு பிறகு என்ன? இல்லையா? அந்த கேள்விகள்லாம் போட்டுக்கிட்டு நமக்கு என்ன கிடைக்கும்? ஆட்டோமேட்டிக்கா பதில் கிடைக்கும். பதில் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபர்ஸ்ட் லைன்ல சொல்லிக்கிறது எல்லா பண்புகளும் ஆட்டோமேட்டிக்கா வரும். நம்ம இதுக்கு எங்கேயும் போயிட்டு ஒரு ட்ரைனிங் சென்டருக்கு போயிட்டு வளர்க்கணுன்ற அவசியமே இல்லவே இல்ல. ஓகே. ஸோ இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும். நான் யாரு? ஸோ என்னோட நோக்கம் என்ன? அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நான் சரியான ஒரு ஆன்மீக குரு கிட்ட போணும் இல்லையா? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு சீட பரவல இருக்ககிட்டே போணும். ஏன் அங்க போனோம்னா, நம்ம பசங்கள ஒரு டியூஷனுக்கு போடணுமோ, ஸ்கூலுக்கு போடணும்னா எது பெஸ்ட் இன்ஸ்டிடியூட் அது தேடி தேடி தானே போய் போடுறோம். அது எவ்வளோ தூரமா இருந்தாலும் அங்க போடுறோம் இல்லையா? அது மாதிரி நம்ம பார்த்தோம். ஒரு 4வது அத்தியாயத்துல பார்த்துருக்கோம். 4 யூனிவர்சிட்டி இருக்கு நம்ம இதுலன்னு சொல்லிட்டு. ஒண்ணு வந்து பிரம்மா கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்த பிரிவுகள் பிரம்ம மத்வ கௌடிய, இன்னொன்னு வந்து ஸ்ரீ ராமானுஜாச்சார லக்ஷ்மி தாயார் கிட்ட, இன்னொன்னு வந்து சிவன் கிட்டயும், இன்னொன்று 4 குமாரர் கிட்ட இருக்கிறதுல. இதுல எல்லாம் எது பெஸ்ட்ன்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரை இல்லையா? அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த குரு கிட்ட நம்ம தஞ்சம் எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்புறம் குருவை வந்து நம்ம ஏனோ தானோ எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க, நானும் ஃபாலோயர் ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அப்சர்வ் பண்ணணும். பொறுமையா நம்ம 3 மந்த்ஸ் 6 மந்த்ஸ் அப்சர்வ் பண்ணணும். நான் இப்போ ஒருத்தரை வந்து குருவா ஏத்துக்கிறேன்னு அவர் வந்து வேதங்கள்ல சொல்லி இருக்கிறபடி இருக்கிறாரா, இல்ல போலியா இருக்கிறாரான்றத அப்சர்வ் பண்ணி அப்படிதான் ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லியிருக்காங்க வேதங்கள்ல. ஓகே. அப்புறம் நமக்கு தூய்மை. தூய்மைன்னா 2 வகையான தூய்மை இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உடல் தூய்மை, இன்னொன்று உள்ள தூய்மை. உடல் தூய்மை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எழறோம், பல்லு விளக்குறோம், குளிக்கிறோம் இல்லையா? மன தூய்மை வந்து பாத்தீங்கன்னா இந்த அனர்த்தங்கள் எதுவும் இல்லாம அதை எப்படிப்பா மனசு தூய்மைப்படுத்திக்கிறது? எனக்கு இது தெரியும். உடல்ல தூய்மைப்படுத்திக்கணும்னா ஏதோ ஒரு பேஸ்ட் வச்சு நான் பிரஷ் பண்ணேன்னா என் வாய் கிளீன் ஆகும். சோப்பு போட்டு குளிச்சேன்னா என் உடம்பு கிளீன் ஆயிடும். சரி, அக தூய்மை என்ன? எப்படி பண்ணிக்கிறதுன்னா, ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை சொல்ல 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 என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா மனசு வந்து தூய்மை அடையும். ஓகேங்களா? அதுக்கடுத்து தளராமை. சரி, நான் வந்து ஏதோ ஒண்ணு கேட்டேன், கடவுள் குடுக்கல. அப்பன்னா பாரு, கடவுளுக்கு வந்து என்ன பிடிக்கலையா இல்லையா அப்படியெல்லாம் இல்ல. அவர் ஒரு ஸ்டேஜ் வரையும் கேட்கறதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு கொடுப்பார். சோ நமக்கு வந்து கான்ஃபிடன்ஸ். ஓகே. அதாவது கடவுள் இருக்கிறாரு, நமக்கு குடுக்குறாருன்னு சொல்லிட்டு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா, நம்ம கேட்டுட்டே இருப்போம். அவர் குடுக்காமயே இருப்பார். இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்னா, ஒண்ணு அவர் வந்து நம்மளுடைய பொறுமைய பார்க்குறாரு. அப்புறம் இன்னொன்னு அவர் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைய பார்க்குறார். ஓகேங்களா? இந்த 2 விஷயம். இல்லையா? அடுத்தது அவர் ஏன் குடுக்காம இருக்காருன்னா, அந்த சமயத்துல அது நமக்கு தேவையில்லாததா இருக்கும். பட் நம்ம என்ன நெனைப்போம், அது தேவைன்னு நெனைப்போம்.
ஓகே. அதுக்கு நம்ம நிறைய நேரம் இதை நீங்க ரியலைஸ் பண்ணலாம். ரெட்ரோஸ்பெக்டிவா கூட நீங்க வாழ்க்கையில வந்த அனுபவங்களை வச்சு பாருங்களேன். ஸோ இந்த சமையல நம்ம இதை கேட்டிருப்போம், அது நடக்காம இருந்திருக்கோம். அது பாத்தீங்கன்னா நமக்கு நிஜமாவே பல நன்மைகளை கொண்டதுதான்றதை நம்ம பார்க்கலாம் இல்லையா? ஸோ தளராமை கடவுள் வந்து கண்டிப்பா எனக்கு பெஸ்ட் ஏதோ ஒண்ணு கையில இருந்து எடுக்கிறாருன்னா இன்னொன்னு கொடுக்கறதுக்கு தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம பழமொழி சொல்லுவோம் இல்லையா, when one door closes other windows open சொல்லிட்டு, ஒண்ணுத்து மூடினா இன்னொன்னு திறக்கும். அந்த பொறுமையோட இருக்கணும், தளராம இருக்கக்கூடாது அந்த இடத்துல. அப்புறம் சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? நமக்கு வந்து எத்தனையோ விஷயங்கள் இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த மொபைலே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மொபைல் வந்து எப்படி வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். பட் இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தன்னொழுக்கத்தோட இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு சம்பந்தமான விஷயத்த வந்து நமக்கு இருக்கக்கூடிய இந்த மொபைல்ல லேப்டாப் மூலமா நம்ம கனெக்டா இருக்கும். இங்க வந்து நம்ம மொபைல் இந்த டிவைஸை வந்து மிஸ்யூஸ் பண்ணல, சுய கட்டுப்பாடோட வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல், தேவையில்லாத புலனுகர்ச்சி பொருட்களை வந்து விருப்பப்படக்கூடாது, அதை விட்டுணும். அதாவது நமக்கு தெரியல இத்தனை நாள் நமக்கு டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு இருந்தோம். அந்த பழக்கம் கூட பாத்தீங்கன்னா நம்மளுடைய பழக்கமோ கலாச்சாரமோ இல்லை. இந்த பிரிட்டிஷ் அவன் வந்தான் இல்லையா, அப்ப வந்து அவனுக்கு என்ன நிறைய கண்டினியூஸா நம்ம ஆளுங்க கையில வேலை வாங்கணும். ஓகேவா? அதனாலதான் இந்த பழக்கத்தை அவன் கொடுத்தான். அவன் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணதான். இது ஆக்சுவலி நம்மளுடைய கலாச்சாரமே இல்லை. ஓகேவா? ஸோ அந்த புலனுகர்ச்சி பொருட்களை வந்து நம்ம துறக்கணும். ஓகே. ஸோ எனக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு போதைப் பொருள், இந்த டீ காஃபி கூட பாத்தீங்கன்னா நம்ம வேதங்கள் என்ன சொல்றாங்கன்னா போதைப் பொருள் தான் சொல்றாங்க. ஓகேவா? அது மெல்லமா குறைக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும். அப்புறம் பொய் அகங்காரம் தேவையே இல்லை. ஓகே. பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகிய துன்பத்தினை கவனித்தல். நம்ம இதை பார்க்கணும், நான் யாரு, நான் எதுக்கோசம் இங்க இருக்கிறேன், அதுக்கு அடுத்தது என்ன. ஓகேவா? ஸோ நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எதுதான் பிரச்சனை, இங்க 2 வகையான பிரச்சனை இருக்குன்றதே நமக்கு தெரியாம போகுது. அதுதான் பெரிய பிரச்சனையே. அதாவது தற்காலிகமான பிரச்சனைகள், உணவு, உடை, இருக்க இடம், இதுதான் வந்து உண்மையான பிரச்சனை. பிரச்சனை இல்லை, ஆனா நம்ம இதுதான் உண்மைன்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த 3 வேளை சாப்பாடுக்கு, ஒரு வீடுக்கு, துணிமணிக்கு கோசம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ராப்பகலா கஷ்டப்படுறோம். ஆனா இது வந்து தற்காலிகமான பிரச்சனை. ஓகேவா? உண்மையான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க படிச்ச பாருங்க, பிறப்பு இறப்பு முதுமை நோய், ஜென்ம மிருத்தி ஜரா வியாதி, இந்த 4 தான் வந்து உண்மையான பிரச்சனை. இதை நான் எப்படி சார்ட் அவுட் பண்ணணும்ன்றத நம்ம யோசிக்கணும். அப்படிதான் அதை யோசிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இந்த பிறவி பெருங்கடலை நீந்திடுவோம். ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய பர்மனன்ட் ப்ராப்ளம். அந்த பர்மனன்ட் ப்ராப்ளத்தை நம்ம அட்ரஸ் பண்ண கத்துக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பொறுப்பா இருன்னு சொல்றாரு பாருங்க. குழந்தை, மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்தில் இருந்து விடுபட்டு இருத்தல். அதாவது ரொம்ப பற்றுதல் இருக்கக்கூடாது. ஓகேவா? ரொம்ப பற்றுதல் இருந்த, அதாவது அதிக ஆசை பெருநஷ்டம் சொல்லுவாங்க இல்லையா, பேராசை பெருநஷ்டம் சொல்லிட்டு எதை மேலுமே பற்றுதல் இருக்கக்கூடாது நிறைய. அதுக்கோசம் வேலைக்கு போங்க, சம்பாதிங்க, குழந்தை குட்டியை காப்பாத்துங்க அப்படியெல்லாம் சொல்லல. அவரவங்களுடைய கிரகஸ்த ஆசிரமத்தை அவங்கவுங்க ஃபாலோ பண்ணணும், கிருஷ்ண உணர்வோட செய்யணும். ஓகேங்களா? ஆனா ரொம்ப பற்றுதல் இருக்கக்கூடாது. இந்த பந்தம் எல்லாருமே இப்போ ஒரு வீட்டுல 4 பேர் இருக்காங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம், 3 ஜென்ம தொடர் இருக்கும், அதனால வந்திருக்காங்க. சரி, எனக்கு இந்த கணவனை கொடுத்துருக்காங்க, எனக்கு இந்த பசங்களை கொடுத்துருக்காங்க, ஸோ நான் எப்படி வந்து கிருஷ்ண உணர்வோட அவங்கள எடுத்துட்டு போகலாம் அப்படிதான் நம்ம யோசிக்கணும். தவிர இவங்க என்னோடவங்க, நான் இவங்க எவ்வளவு அளவுக்கு நான் அன்பு காமிக்கிறாங்க அப்படியெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடாது நம்ம. சரிங்களா? அந்த பற்றுதல்ல கூட லிமிட்டோட இருக்கணும். ஓகே. இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை. அதாவது இந்த பொருள் எனக்கு பிடிக்கும், இவங்களை பிடிக்காது, அந்த இரட்டிப்பு தன்மையிலிருந்து வெளியே வரணும். ஓகே. அப்ப ஆட்டோமேட்டிக்கா மனசு என்ன ஆகுது, சமமா ஆயிடுது. சீதோஷண சுக துக்கக, மானம் அவமானம் புகழ் இகழ்ச்சி விருப்பு வெறுப்பு எல்லா இரட்டிப்புல இருந்து நம்ம என்ன ஆகணும்னா வெளியே வரணும்னு சொல்றாரு. ஓகேவா? சோ அதெல்லாம் இப்படி எல்லாம் இருந்துட்டு நீ என்ன பண்ண, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, அவர் மேல எப்படி பண்ணணும்னு சொல்றாரு, நித்தியமான, ஓகே, களங்கமற்ற தூய பக்தி அவர்கிட்ட பண்ணணும்னு சொல்றாங்க. அப்புறம் தனியான இடங்களில் விரும்புதல், வாழறதுக்கு விருப்பமா இருக்கிறது. ஓகே. பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், தேவையில்லாத சங்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா
நம்ம பழக்க தோஷம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மள மாத்தாது. அந்த பழக்க தோஷம். அப்போ வந்து அதனாலதான் நம்ம யார்கிட்ட பழகுறோமோ அது கேர்ஃபுல்லா இருக்கணும். டெல் அபவுட் யுவர் ஃப்ரெண்ட் ஐ வில் டெல் அபவுட் யூன்னு சொல்லுவாங்க இல்லையா, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நான் உன்னை பத்தி சொல்றேன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து தேவையில்லாத உறவுகளை விட்டுணும். ஃப்ரெண்ட்ஷிப்ஸ், அன்வான்ட் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ். ஓகே, ஏன்னா அவங்க மூவிக்கு போவாங்க, கிளப்புக்கு போவாங்க. அப்ப என்ன தோணும், ஒரு 2 நாள் நமக்கும் கழிச்சு அந்த எண்ணங்கள் வரும் இல்லையா. அதனால அந்த தொடர்பை வச்சுக்காதீங்கன்னு சொல்றாங்க. ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். ஓகேங்களா. சோ கிருஷ்ணரே சொல்றார், இதெல்லாம் வந்து ஞானமானது. இதை விட்டுட்டு வேற எது இருந்தாலும் இந்த உலகத்துல என்ன சொல்றாரு, அறியாமையே ஆகும். சோ இப்ப நம்ம இங்க வந்து டிக்கு போட்டுக்கணும், எதெல்லாம் என் கையில இருக்கு, எதெல்லாம் இல்லை, நான் எதை வந்து வளர்க்கணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ज्ञेयं तत् प्रवक्ष्यामि यज्ञात्वां कृतम् अश्नुते अनादिमत्परं ब्रह्म न सत्तन्न सत् उच्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒருத்தவங்க பொருள் படிங்க. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இவர் என்ன சொல்றாரு, இப்போ நான் எதை சொல்ல போறேன்னு தெரியுமா, எதை தெரிஞ்சுக்கிட்டா அமிர்தத்தை போன்ற சுவைச்ச மாதிரி இருக்குமோ அந்த பொருளை வந்து சொல்ல போறேன்னு சொல்றாரு. ஸோ இதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, ரகசிய சொன்னார் இல்லையா, இதை சொன்னா உனக்கு வந்து இதை கேட்டுக்கிட்டா இன்னும் நீ கேட்க வேண்டியது எதுவுமே இல்லைன்னு அப்படின்னு சொன்னார். இப்ப என்ன சொல்றாரு, அமிர்தத்தை போல இருக்கக்கூடிய விஷயத்த உனக்கு சொல்றேன் அப்படின்றார். ஓகே, அந்த அறியப்படும் பொருள் நான் உனக்கு விளக்குகின்றேன். மறுபடியும் நான் எத்தனை முறை உனக்கு ரிப்பீட் பண்றது, நீ சரியா கேட்கல அப்படியெல்லாம் அவர் வந்து திட்டவே இல்லை. மறுபடியும் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றார். ஓகே, இது எப்படியாப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பம் இல்லாதது, எனக்கு கீழ்ப்பட்டது, பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுதான் இதுன்னு அப்படின்றார். ஓகேங்களா. சோ இந்த பாயிண்ட் என்ன பாயிண்ட் சொல்றாரு, இதுக்கு ஆரம்பம் இல்லை, இது என் கண்ட்ரோல்ல தான் இருக்குது, இது பிரம்மன் ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுக்கு அப்பாற்பட்டது. ஸோ இது பௌதிக மயமானது அல்லன்றதை புரிஞ்சுக்கணும். எப்போ நம்ம ஆத்மான்ற வேர்டு யூஸ் பண்றோமோ அது வந்து நித்தியமானது. ஓகே, அது எப்படி கடவுள் வந்து பாத்தீங்கன்னா சச்சிதானந்தம், அதாவது சத்து சித்து ஆனந்தம் சொல்றாங்களா, அதாவது எட்டர்னல் நித்தியமானது, ஞானமானது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமானது. இதுதான் பொருள். அந்த சச்சிதானந்தம் அவர்கிட்ட இருந்து வந்த ஆத்மா எப்படி இருக்கும், அதே தன்மைகள் இருக்கும், பட் அளவுல வந்து கம்மியா இருக்கும். ஓகேங்களா. எப்படி நம்ம ஒரு கேக்கை வாங்கி கட் பண்ணா எல்லாருக்கும் ஒவ்வொரு பீஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, அப்ப அந்த கேக்கோட சாக்லேட் ஃபிளேவர்ல வாங்கணும், எல்லாருக்கும் கொடுக்குற பீஸ் என்ன ஃபிளேவரா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. சாக்லேட் ஃப்ளேவர். எல்லாருக்குமே சாக்லேட் ஃப்ளேவர் தான் கிடைக்கும். யாருக்குமே வந்து ஒருத்தவங்களுக்கு பைனாப்பிள், ஒருத்தவங்களுக்கு வெண்ணிலா கிடைக்காது. ஏன்னா அது சாக்லேட்டே ஃபுல்லா வந்து சாக்லேட் தான் இருக்கு அந்த கேக்ல. அது மாதிரி கடவுள் வந்து பாத்தீங்கன்னா சச்சிதானந்தம். ஸோ நம்ம எல்லாம் அவர்கிட்ட வந்து ஆத்மாக்கள், நமக்கும் என்ன தன்மைகள் இருக்கு, சச்சிதானந்த தன்மைகள் இருக்கு, பட் அளவு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு இல்லையா. நம்ம வந்து இங்க பந்தப்பட்டு நம்மவே வந்து பாத்தீங்கன்னா கஷ்டத்துல வந்து நம்மள தள்ளிக்கிறோம் இல்லைங்களா. கஷ்டம் வந்து நம்மள வந்து ஆட்படுது, சோகமோ அதெல்லாம். ஓகே, இந்த ஜட உலகின் காரணம் மற்றும் விலைக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது எது, பிரம்மன். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. सर्वेन्द्रिय गुणाभासं सर्वेन्द्रिय विवर्जितम् असक्तं सर्वभृच्छैव निर्गुणं गुण भोक्तृ च. हरे कृष्ण. இந்த ஸ்லோகம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் முரண்பாடா தெரியும். அதாவது என்ன சொல்றாரு, எல்லா புலன்களுக்கு மூல காரணம் பரமாத்மா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லா புலன்களுக்கு காரணம் நான் தான். ஆனா இருந்தாலும் என்கிட்ட என்ன இல்லை, புலன்கள் இல்லைன்னு அப்படின்னு சொல்றார்.
ஓகேவா? அவர் சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஞானமயமானது, ஆன்மீகமயமானது, டிரான்சென்டென்டல். ஓகே, பௌதிகமா சொல்லல. நம்ம அப்புறம் பார்த்திருக்கோம், எல்லாத்தையும் சிருஷ்டிச்ச அவர்தான். ஆனா அதனால அவர் வரக்கூடிய செயல்களின் விளைவுகளாலும் பலன்களாலும் பாதிக்கப்படுவதே இல்லைன்றதை நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? அது ஒண்ணு. அவர் எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் என்ன பண்றார் பாருங்க, நான் வந்து எல்லாத்தையும் படைச்சேன், எல்லாத்தையும் காக்கிறேன், எது மேலயும் வந்து பற்றுதல் இல்லை. நம்மளை பத்தி ஒரு நிமிஷம் உதாரணம் எடுத்துக்கலாம். நம்ம என்ன பண்ணுவோம், நான் தான் இந்த வீட்டுக்கு இத்தனை நாள் அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், நீ இப்படி இருக்கிற அப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பெரிய கூப்பாடு போடுவோம் இல்லையா? ஆனா பகவான் கிருஷ்ணர் பாருங்க, எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர் அவர்தான். இருப்பினும் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, பற்றற்றவராக உள்ளார். யோசிச்சு பாருங்க, அவருக்கு எல்லாருக்கும் வந்து ஆக்சிஜன் கொடுக்குறாரு இல்லையா? சூரியன் சந்திரன் கதிர்கள் கொடுக்குறாங்க இல்லையா? சோ சூரியன் சந்திரன் இல்லாம நம்மளால வாழ முடியுமா? யோசிச்சு பாருங்க. அவர் வந்து நான் வந்து பக்தி பண்ணல அவர் மேல, நமக்கெல்லாம் இப்பதான் தெரியும் பகவத்கீதா எல்லாம் இல்லையா? அதுக்கு முன்னாடி நம்ம படிக்கல. அப்ப வந்து நமக்கு ஏதாவது இந்த இயற்கை கொடுக்காம இருந்தார் அவரு? பதில் சொல்லுங்க. பகவான் என்றென்றைக்கும் இரக்கமுள்ளவர். அவர் எப்பொழுதும் கொடுப்பார் நல்லதை. இல்லையா? நம்ம தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதை மிஸ்யூஸ் பண்றோமா, கரெக்டா யூஸ் பண்றோமான்றது நமக்கு மிஸ்யூஸ் பண்றோம். இல்லையா? சோ அதனால நம்ம அட்லீஸ்ட் இனிமேலாவது நம்ம என்ன பண்றோம், அவருடைய தன்மைகளை கொஞ்சம் கொஞ்சமா, அவர் பற்றற்றவராக இருக்கிறார், நம்ம கொஞ்சம் இல்லையா? நம்மள வந்து பாத்தீங்கன்னா அந்த பற்றுதல் தான் வந்து நம்மள பிணைக்குது, நம்மளுக்கு துன்பமா இருக்குது. ஓகே, நான் துன்பப்படுறதுக்கு என்ன காரணம், நான் வந்து யார் மேல அன்பு செலுத்தணுமோ, எவ்வளவு செலுத்தணுமோ அது செலுத்தாம இருக்கிறேன். அதுதான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லையா? சரி, ஒரு குடும்பம்னு எடுத்துட்டா ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க, அதுக்கு அடுத்தது அந்த பிள்ளைகள் இருப்பாங்க, அது பிறகு அவங்களுடைய தலைமுறை வரும் இல்லையா? மருமக வருவாங்க, அதுக்கு அடுத்து அப்ப வந்து நான் மாமியார், நான் இப்படி வாழணும், நான் சொல்ற மாதிரிதான் நடக்கணும்ன்றத வந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா கம்மிப்படுத்திக்கணும் இல்லையா? அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துடணும் இல்லையா? அது மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், பற்று யார் மேல வைக்கணும், கிருஷ்ணர் மேல வைக்கணும்ன்றத தெரிஞ்சுக்கணும். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இந்த இயற்கையில எடுத்துட்டா 3 குணங்கள் இருக்கு. என்னென்ன குணங்கள் யாராவது சொல்லுங்க? சத்துவகுணம், தமோகுணம், ராஜகுணம். இந்த குணம் ரஜோகுணம். இந்த ரஜோகுணம் 3 ரஜோகுணம் சாரி குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் தான் வந்து, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை பிரபு, தேங்க்யூ. இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த பிரகிருதி எல்லாத்தையும் உருவாக்குனது பகவான் தான். ஆனா அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறார். அவர் நிர்குணா இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது, அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் எஜமானர் அவரே இல்லையா? சோ படைச்சது அவர்தான், எஜமானர் அவர்தான். ஆனா அவர் எப்படி இருக்காரு, பற்றுதல் இல்லாம இருக்காரு. எப்படி தாமரை நீர் போல இருக்கிறார். அது மாதிரி நம்மளும் வாழ்க்கையை வாழ கத்துக்கணும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। बहिरन्तस्य भूतानाम् अचरं चरम् एव च सूक्ष्मत्वात् तद्विज्ञेयम् दूरस्थं चान्दिके च तत्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அவர் எப்படியாப்பட்டவர்னா, அவர் தான் பரம உண்மை. அவர் எல்லா வாழிகளுக்கும் உள்ளமும் இருக்கிறார், புறமும் இருக்கிறார். அசையாதவன. அதுதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா சரா அச்சரான்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு அடுத்தது ரொம்ப சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். நம்ம இது பார்த்தோம், விஸ்வரூப தரிசனம். கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணார், அர்ஜுனனுக்கு திவ்ய கண்களை கொடுத்தார் இல்லையா? ஆனா அவர் வந்து ரொம்ப சூட்சுமமானவர். நம்ம ஆத்மாவே வந்து பாத்தீங்கன்னா 10,000த்துல ஒரு பங்கு முடியோடைய நுனி பகுதியில. அப்போ வந்து பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா அஷ்ட சித்திகளும் அவருக்கு தெரியும் இல்லையா? அணுவுக்கு அணுவாகவும் ஆகுவாரு, மலை மாலை பெருசாவும் இருப்பார் இல்லையா? அவர் வந்து சூக்ஷ்மமானவர்ன்றத அந்த காரணத்துக்கோசம் தான் சொல்றாங்க. ஓகே, இந்த ஜட புலன்களை கொண்டு அவரை பார்க்கவும் முடியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது. ஏன்னா அவர் அப்பாற்பட்டவர். ஓகே, அவர் ரொம்ப ரொம்ப தூரமா இருக்காரு, ஆனா அனைவருக்கும் அருகில் உள்ளார். இது என்னடா, இது முரண்பாடா இல்லையா இந்த வரி?
இது கரெக்ட். எப்படின்னா நமக்கு அனைவருக்கு அருகில் உள்ளார். எப்படி இருக்காரு? நம்ம இருதயத்துக்குள்ள இருக்காரு. நம்ம அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னா கொஞ்சம் தூரத்துல இருக்காரு. ஆனா அவர் அவ்வளவு அளவுக்கு தூரத்துல, கையற்ற தூரத்துக்குள்ள இல்ல. நம்ம உள்ளேயே இருக்கார். நம்ம தான் கவனிக்கிறது இல்ல. அவர் ரொம்ப ரொம்ப தூரமா இருக்காரு. அதுவும் கரெக்ட். அவரோட நித்திய லோகம் எது? கோலோக விருந்தாவனம் இல்லையா? அதுதான் வந்து டாப் மோஸ்ட். அன்னைக்கு நம்ம அந்த சார்ட் பார்த்தோம் இல்லையா? தேவி தாமா, சிவலோகா, நாராயண லோகா, அதுக்கு வைகுந்த லோகா, அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கோலோக விருந்தாவனன்றதை பார்த்தோம் இல்லையா? எவ்வளவு தூரத்துல இருக்காரு இல்லையா? 2 சென்டென்ஸும் வந்து இங்க கரெக்ட் ஆகுது. ஓகே, இதெல்லாம் யாருக்கு கரெக்ட் ஆகுதுன்னா பகவானுக்கு மாத்திரம்தான் கரெக்ட் ஆகுது. இது யாராவது படிங்க, படிக்காதவங்க. ஹரே கிருஷ்ணா. உயர்ந்த சத்தியம் எல்லா உயிரினங்களுக்கும் வெளியேயும் உள்ளேயும் உள்ளது. நகரும் மற்றும் அசையாதது. அவர் ஹரே கிருஷ்ணா. நுட்பமான ஒரு நிமிஷம். சோ உயர்ந்த சத்தியம் எல்லா உயிரினங்களுக்கு வெளியேயும் உள்ளது இல்லையா? வெளியே வெளியேயும் உள்ளேயும் உள்ளது. அசைவன அசையாதவை எல்லாத்துக்குள்ள அவர் இருக்காருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஆஹ் இதை வந்து நம்ம இந்த ஒரு சார்ட் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அந்த சமவேத பண்டித தர்ஷினகன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாரு? அது நீ நாயா இருக்கட்டும், நாயை உண்ணும் சண்டாளனா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், யானை பாகனா இருக்கட்டும், கட்டறிந்த பிராமணனா இருக்கட்டும், எல்லாருக்குள்ளே என்னத்த பாக்குறாரு? பரமாத்மாவை பரமாத்மா. பாக்குறாரு. பரமாத்மா பாக்குறாரு. என்ன இங்க பக்தர்கள்ன்ற 3 நிலை பக்தர்கள் இருக்கார். இவங்க எல்லாம் வந்து உத்தம அதிகாரி. ஓகேவா? அவங்க வந்து எல்லாத்துலயும் பகவானை பார்ப்பாங்க. ஓகே. 3 விதமான பக்தர்கள் இருக்காங்க. உத்தம அதிகாரி, மத்தியம அதிகாரி, கனிஷ்ட அதிகாரி. கனிஷ்ட அதிகாரி வந்து பாத்தீங்கன்னா நியோஃபைட்ஸ், அதாவது இப்ப வந்து பக்தர்கள் ஆனவங்க. மத்தியம அதிகாரின்னு பாத்தீங்கன்னா அவன் வேதங்கள்லாம் படிச்சு ஞானம் இருக்கும். ஆனா எங்கேயும் அவனால என்ன பண்ணறதுக்கு முடியாதுன்னு, கடவுள் தான் முழு முதற் கடவுள்ன்ற வாதம் வந்து அவருக்கு பண்ண முடியாது. அவர் வந்து மத்தியம அதிகாரி. பட் அவர் என்ன வேதங்கள் நல்லா கற்றறிந்திருப்பாரு. வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணுவார். உத்தம அதிகாரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்திலும் பகவானை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? ஏன்னா அவர் வந்து நுட்பமானவர். அவர் பார்க்க அல்லது தெரிந்து கொள்ள பொருள் புலன்களின் சக்திக்கு அப்பாற்பட்டவர். திருப்பி திருப்பி என்ன சொல்றாங்க? இந்த பௌதீக புலன்களை கொண்டு நம்மளால என்ன பண்ண முடியாது? அந்த இடத்துக்கு அவரை வந்து பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு வந்து நான் வந்து இது ஆகாயத்துக்கோ இல்ல வேற கிரகத்துக்கோ போகணும்னா நம்ம என்ன பண்ணணும்? என்ன ட்ரெஸ் போட்டுக்கணும்? ஸ்பேஸ் சூட் போட்டுக்கணும். ஸ்பேஸ் சூட் போட்டுக்கணும் இல்லையா? அதே வந்து நீச்சலுக்கு பண்ணணும்னா நம்ம நீச்சலுக்கு போனோம், நீச்சல் குளத்துக்கு இல்ல ஒரு கடலுக்குள்ள ஒரு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டைவ் பண்ணணும்னு அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு உண்டான உடைகள், ஸ்விம்மிங் சூட் அந்த மாதிரி ஏதாவது ஸ்விம்மிங் சூட், ஆக்சிஜன் சிலிண்டர் அதெல்லாம் வந்து சிலிண்டர் அதெல்லாம் மாஸ்க் அதெல்லாம் எடுத்துட்டு போகணும். எடுத்துட்டு போவோம் இல்லைங்களா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து பாத்தீங்கன்னா சச்சிதானந்தம். அவர் நித்தியமானவர், ஆனந்தமயமானவர், ஞானமயமானவர். அவரை பார்க்கணும்னா நமக்கு என்ன மாதிரி கண்கள் வேணும்? தெய்வீக கண்கள் வேணும் இல்லையா? அதுதான் இங்க சொல்றாங்க. அவர் நுட்பமானவர். அவரை பார்க்கல, தெரிந்து கொள்ள பொருள் புலன்களின் சக்திக்கு அப்பாற்பட்டவர். இது எல்லாமே பௌதீகம். இது எல்லாமே அழியக்கூடியது. நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கோம். இந்த பூலோகம் எதனால ஆனதுன்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால ஆனது. இந்த உலகத்துல வாழணும்னா இந்த பஞ்சபூதங்களால ஆன ஒரு உடம்பு தேவை இல்லையா? அதுதான் நம்மளுடைய ஸ்தூல உடம்பு. அதை கொண்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்படி வந்து ஆகாயத்துக்கு போகணும், ஸ்பேஸுக்கு போகணும்னா ஸ்பேஸ் சூட் வேணுமோ, அது மாதிரி இந்த உலகத்துக்கு வாழ்றதுக்கு தான் இந்த உடம்பு. இந்த உடல்ல ஸ்தூல பொருட்களை வச்சு புலன்களை வச்சு நம்மள கடவுளை பார்க்க முடியாதுன்றது நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர் தொலைவில் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப அருகில் இருக்காரு. பட் நம்ம யாராவது ரியலைஸ் பண்ணிருக்கோமான்னா அதுதான் இல்ல இல்லையா? என்னைக்காவது ரியலைஸ் பண்ணிருக்கோமா? ஏதாவது ஒரு உதவின்னா நம்ம என்ன பண்ணணும்? பக்கத்துலதான் கூப்பிடுறோம். ஏ தம்பி இங்க வாப்பா, ஏ அம்மா இங்க வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அம்மாவா இல்லையா? என்னைக்காவது உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை திருப்பி பார்த்திருக்கோமா? முயற்சி பண்ணியிருக்கோம், ஆனா முடியல. பொறுமை வேணும் இல்லைங்களா? சரி. நம்ம பொறுமையா அவர் சொல்றதை நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கும் பக்குவம் வேணும் இல்லைங்களா? சரி ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। कृष्ण। माताजी प्रभुजी। यत् माताजि ज्योतिषाम् अपि तच्छोतिः तमस परम् उच्यते ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं इति सर्वस्य विष्टितम्। हरे कृष्ण।
சோ பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவராக தான் இருக்கிறாரு. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவர், தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகும், அறியப்படும் பொருள். ஞானம் நேயம் படிச்சோம் இல்லைங்களா, அதுதான் அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அதாவது இப்போ சர்வஸ்ய சாகம் ரிதி சன்னி விஷ்டோ. ஓகே, அதாவது வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் எழுதினார். வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா வேதவியாசரா வந்து அவரா அந்த அவதாரம் எடுத்து வேதங்களை எழுதினார் இல்லையா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வேதங்கள்ல படிச்சு என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா அவரை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஓகேவா. சோ அது மாதிரி ஆஹ் அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும். சோ வேதங்கள் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், பரமபுருஷ பகவான கிருஷ்ணரை தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா. எழுதினவர் அவர்தான். ஓகே, அதுல எதை பத்தி எழுதியிருக்காங்க, அவரை பத்தி எழுதியிருக்காங்க. சோ வேதங்களை படிச்சா நமக்கு என்ன தெரியும், அவரை கிருஷ்ணரை நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய இலக்கு என்னன்னு தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா. சோ அவர் தான் நம்மளுடைய அறிவின் இலக்காக இருக்கிறார், ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலையும் வீற்றிருக்கிறார். அப்புறம் அவர் வந்து பாராபட்சமற்றவர் இல்லையா. நம்ம ஏதோ ஒண்ணு அனுபவிக்கிறோம்னா அதுக்கு காரணம் நம்மளுடைய கர்மா இல்லையா. என்னால நான் முயற்சி பண்ண கடவுளை வந்து உணர முடியலன்னா யோசிச்சு பாருங்க, நம்ம 84 லட்சம் ஜீவராசிகளா வாழ்ந்திருக்கோம். எத்தனை ஜென்ம வாசனைகள் நம்ம வந்து கேரி அவுட் பண்ணியிருப்போம் இல்லைங்களா. நம்ம ஒரு வீட்டில் நம்ம வந்து எல்லாரும் டூருக்கு போயிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாசத்துக்கு டூருக்கு போயிருக்கோம். நம்ம மறுபடியும் ஒரு மாசம் முடிஞ்சிச்சு, நம்ம வீட்டுக்கு வரோம். நம்ம வீடு எப்படி இருக்கும், தூசியா இருக்கும். தூசியா ஆமாவா? இருக்கும். அந்த தூசியை வந்து நம்ம சுத்தப்படுத்தினாதான் கிளீனா இருக்கும் இல்லையா. சோ ஒரு மாசத்துக்கே அந்த வீடு அவ்வளவு தூசியா இருக்குன்னு எத்தனை ஜென்மங்களா நம்ம பிறந்து இறந்திருக்கோம், நம்மளுடைய இருதயத்துல எத்தனை வாசனைகள் இருக்கும். ஆமாவா இல்லையா. அதெல்லாம் நம்ம அகற்றணும் இல்லையா, அதை ஆமா, ஆமா, தூய்மைப்படுத்தணும். ஆமா, அப்பதான் ஆமா. நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளால கடவுளை உணர முடியும் இல்லைங்களா. நம்ம வந்து பெரிய உத்தமர்கள் அல்ல, நம்ம எல்லாம் ஒரு சாதாரண மனிதர்கள். இன்னைக்கு நம்ம வந்து பக்தி பண்றது கூட, நம்ம யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க, அனன்ய பக்தி பண்றோமா, இல்ல, இல்ல, களங்கமற்ற தூய பக்தி பண்றோமா இல்ல, இல்ல, இல்ல. இல்லையா. நம்ம இந்த மாதிரி என்ன பண்றோம், சும்மா இப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பக்தி பண்றதுக்கு முயற்சி, இதுவரையும் நமக்கு பக்தின்னா என்ன பண்ணிட்டு இருக்கோம், கோயிலுக்கு போறோம், தேங்காய் உடைக்கிறோம், கற்பூரம் கொளுத்துறோம், வரோம், அதுதான் பக்தின்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா. ஆமா. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கர்ம காண்டர்கள் பண்ணிட்டு இருக்குது, நமக்கு பக்தின்னவே என்னன்னு தெரியாம இருக்குது இல்லையா. களங்கமற்ற அன்மோட்டிவேட்டட் அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா. தூய பக்தி தொண்டு பண்ணணும். நம்ம கடவுளை வந்து அன்பு வச்சிருக்கோமா, யாராவது அன்பு பண்றோமா. அவர் என்ன சொல்றாரு, பத்திரம் புஷ்பம் பலம் தோயும் யோமே பக்தியா பிரயச்சதே. அவர் என்ன சொல்றாரு, அன்போட அன்போட பக்தி பண்ணுன்னு தான் சொல்றாரு. சோ அவரை நம்மளால கண்டிப்பா அவரு இருதயத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் ரெடி டு ஹெல்ப். நம்ம தான் பாக்குறோமா அப்படின்றதான் கேள்விகள் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. इति क्षेत्रं तथा ज्ञानं ज्ञेयं चोक्तं समासतः मद्भक्त एतत् विज्ञाय मद्भावो योपपद्यते. हरे कृष्ण. ஓகே. சோ இப்ப பாரு அர்ஜுனா, இது எல்லாத்தையும் உனக்கு சொல்லிட்டேன். கஷேத்திர கஷேத்திரஜ்ஞ ஞானம் நேயம் புருஷா பிரகிருதி எல்லாம் உனக்கு வந்து சொல்லியிருக்கேன். எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். அவர் என்ன சொல்லிட்டாரு, என் பக்தர்களாலதான் இதை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்பிக்கை இல்லாதவனுக்கு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து நம்பவே மாட்டான் இல்லையா. என் பக்தர்கள் தான் நம்புவாங்க. யார் இதை புரிஞ்சுக்கிறாங்களோ கண்டிப்பா என்ன அஷூரன்ஸ் கொடுக்குறாரு பாருங்க, அவர் எனது இயற்கையை அடைய முடியும். ஓகே, இந்த இடத்துல நம்ம 2 பறவை பாக்குறோம் இல்லையா. ஒரு பறவை பழம் சாப்பிட்டுட்டு இருக்குது, இன்னொரு பறவை என்ன பண்ணிட்டு இருக்கு, அமைதியா சாட்சி பார்த்துட்டு. பறவையா இருக்கு. அந்த சாட்சி பறவை யாரும் இல்ல, பரமாத்மா. நம்ம கூட சில செயல்களை செஞ்சு மறந்துருக்கலாம், ஆனா அவர் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிருப்பாரு. நம்ம 2 நாளுக்கு முன்னாடி பேசினது எல்லாம் நம்ம மறந்துட்டு இருப்போம், ஆனா அவர் அப்படி இல்ல, எல்லாத்தையும் ரிமெம்பர் பண்ணி வச்சிருக்காரு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. प्रकृतिं पुरुषं चैव विद्ययनादि उभावपि विकारांश गुणांश्चैव विद्धि प्रकृति संभवान्. हरे कृष्ण. ஸோ இந்த பிக்சர்ல நல்லா அப்சர்வ் பண்ணுங்களேன். அந்த பறவைகள் அது வந்து விலங்குகளா மாறுது, இல்ல நீர் உயிர் வாழினங்கள் பறவைகளா மாறலாம், பறவைகள் வந்து மிருகங்களா மாறலாம், மிருகங்கள் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களா மாறலாம் இல்லையா. ஸோ இது எல்லாமே எப்படி நடக்குது,
அவங்கவுங்களுடைய ஜடத்தின் குணங்களுக்கும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருளே. ஓகே, நம்ம வந்து இப்ப வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, we are preparing, நம்ம வந்து நம்மள தயார்படுத்திக்கிறோம். எதுக்குன்னா அடுத்த ஜென்மத்துல நம்ம என்னவா இருக்கணும்ன்றத வந்து நம்ம படுத்திட்டு இருக்கோம். அதுதான் உண்மை. ஆனா புரிஞ்சுக்கிட்டு பண்றோமா புரியாம பண்றோமான்னா அது ஒரு கேள்வி இல்லையா? அதாவது இந்த நம்ம பார்த்தோம் ஏற்கனவே எக்ஸாம் வந்து எது, நமக்கு எல்லாருக்கும் எக்ஸாம் எது? நம்மளுடைய மரணம் தான் நம்மளுடைய எக்ஸாம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நம்ம ஹரே பார்த்தோம் கிருஷ்ணா இல்லைங்களா? மாதாஜி. நம்ம வந்து ஆர்ட் ஆஃப் லிவிங்க பத்தி பார்த்தோம் இல்லையா? நம்ம உடலை எப்படி உயிரை விடணும்னு சொல்லிட்டு, எதை நினைக்கணும்னு சொல்லிட்டு, அதுக்கு ஸ்டோரிஸும் பார்த்தோம். யார் என்ன நினைச்சாங்க, என்ன ஆனாரு. அதாவது பரத மகாராஜா மான நினைச்சாரு, மான ஆனாரு. அதுக்கு அடுத்த ஜென்மத்துல ஜடபரதர் ஆகி கடவுள்கிட்ட போய் சேர்ந்தாங்க இல்லையா? நம்ம அவ்வை பாட்டியும் சொல்லியிருக்காங்க, அரிதறிது மனிதராய் பிறத்தல் அரிது இல்லையா? ஸோ மனுஷ பிறவி எடுத்திருக்கோம். இந்த மனுஷ பிறவியோடைய ஹையஸ்ட் கோல் சனாதன தர்மம் என்ன சொல்லுதுன்னா, கடவுளுடைய திருவடியை சேர்றது இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்ன்றதுதான் முக்கியம். நம்ம என்னவா இப்ப எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோமோ அதுதான் நம்மளுடைய நாளைக்கு என்ன உடம்பை எடுக்க போறோம்ன்றதை டிட்டர்மைன் பண்றது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்மளுடைய கர்மா தான், வேற யாருமே காரணம் இல்லை. நம்ம பசங்களோ நம்ம அப்பா அம்மாவோ தாத்தா பாட்டி யாருமே காரணம் இல்லை. ஓகே, நம்ம அதாவது இப்போ நம்ம வந்து இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நான் சமைச்சிட்டு என்னுடைய பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு போறேன். ஆபீஸ்ல போயிட்டு சாப்பிடும் போதுதான் தெரியுது அதுல எண்ணெய் இல்ல, உப்பு போடுறதுக்கு மறந்துட்டேன். யார் மறந்துட்டது? நம்மளே தான் மறந்துட்டோம். அதுக்கு யாராவது இப்போ திட்டின பொறுப்பு யாரு பொறுப்பாவாங்க? நம்மளே தான் பொறுப்பாக. இல்லையா? வேற யாரையும் சொல்ல முடியாது இல்லையா? இந்த தாட் எல்லாம் நம்ம வச்சுட்டு வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிளாரிட்டி ஆஃப் லைஃப் நமக்கு நல்லா கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। कार्य कारण कर्तृत्वे हेतु प्रकृति उच्यते पुरुष दुःख दुःखानां भोक्तृत्वे हेतुरुच्यते। हरे कृष्ण। போக்திருத்வே ஹேதுர் உச்சியதே. ஸோ நம்ம பல விஷயங்களை வந்து பல பேரை வந்து காரணமா சொல்லுவாங்க. ஆனா இந்த கடைசி லைன் பாருங்க, பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. யாரும் பொறுப்பு இல்லை இல்லையா? ஏன்னா நம்மளுடைய சாய்ஸ் அண்ட் சான்சஸ் லைஃப்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகே, ஸோ நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. पुरुषः प्रकृतिस्थो हि भुङ्क्ते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसङ्गोऽस्य ततः सत्योनि जन्मसु। हरे कृष्ण। இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா முத்தஜி, இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா கீழே இருந்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீர்வாழ் உயிரினங்கள் இருக்கு. அதுக்கு அடுத்தது மரம் செடி கொடிகள், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஊர்வன பரப்பனை இருக்குது, அப்புறம் நடப்பனை இருக்கு, அப்புறம் விலங்குகள் இருக்கு, அதாவது டொமஸ்டிக் அண்ட் வைல்ட் அனிமல்ஸ் இருக்கு. அதுக்கு மேலதான் வந்து பாத்தீங்கன்னா மனுஷன். இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 84 லட்சம் வகைகள் இருக்கு. அதாவது மரம் செடி அப்புறம் வந்து பறவைகள் இவங்கெல்லாம் இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த 84ல ரொம்ப குறைவா இருக்கிறது இந்த மனிதன் தான். எவ்வளவு பாத்தீங்கன்னா 4 லட்சம். 4 லட்சத்தை வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் டிவைட் பண்றாங்க, ஆரியன்ஸ் அண்ட் நான் ஆரியன்ஸ். ஆரியன்ஸ் தான் வேதங்களை கற்றறிந்தவன், ஸோ சிவிலைஸ்டா இருப்பான். நான் ஆரியன்ஸ்னா அதுக்கு ஆப்போசிட்டா இருப்பான், வேதங்களை படிச்சிருக்க மாட்டான், அவனுக்கு எப்படி வாழணும் அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது இல்லையா? ஸோ நம்ம வந்து எப்படி இருக்கோம், எந்த கேட்டகரியில வரோன்றதை நம்ம பார்த்துக்கணும். ஓகே, ஸோ எல்லாத்துக்கும் நம்மளுடைய குணங்கள் தான் காட்டணும். ஓகே, द्रष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुष परः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இது படிக்காதவங்க யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ இங்க என்ன சொல்றாங்க, பரமாத்மாவை பத்தி சொல்றாங்க. அவர் என்ன அவரை எப்படி இருக்காரு? அவரு இந்த உடல்ல வந்து 2 பேர் இருக்காங்க. ஒருத்தங்க ஆத்மா பரமாத்மா, இவங்க 2 பேர் தான் வந்து இந்த உடலை பத்தி தெரிஞ்சுக்கிறவங்க. இந்த பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்டவர்? தெய்வீக அனுபவிப்பாளர். ஓகே, அவர் தான் ஒரு இறைவன், அவர் தான் வந்து உரிமையாளர்.
பரம உரிமையாளர், எல்லாத்துக்கும் அதை மேற்பார்வை பண்றவர் அவர்தான். பர்மிஷன் பண்றவரும் அவர்தான். அவர்தான் வந்து பரமாத்மான் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? சோ இதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வ பூதானாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவர்தான் வந்து உன்னத உரிமையாளர், அனுபவிப்பாளர், அப்படி எல்லா உயிர் வாழியும் நலம் விரும்பின்னு சொல்லிட்டு. ஓகே, சோ இந்த பரமாத்மாவுடைய குணாதிசைகள் இதுதான். ஓகே, அதுக்கு அடுத்தது மாதாஜி. य एवं वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वथा वर्तमानोऽपि न स भूयोऽपि जायते। हरे யார் ஒருத்தர் இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன பண்றாங்க, கண்டிப்பா முக்தி அடைவாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணும், இந்த உடலை பத்தி தெரிஞ்சுக்கணும், இங்க இருக்கக்கூடிய ஜட இயற்கை 3 குணங்கள் இருக்குது, அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், நமக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு யார் இப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும், நிச்சயமாக முக்தி அடைகின்றன அப்படின்னு சொல்றாரு. அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, என்ன கிருஷ்ணனை பத்தி கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டறிந்த பிராமணனா இருக்கட்டும், நாய் மாம்சம் ஒண்ணும் கூடக்கூடிய நராகாமனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, பகவானை முழுசா புரிஞ்சுக்கிட்டா அவனுக்கு பிறப்புன்றது அடுத்த ஜென்மத்தை இல்லைன்றத சொல்றார். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ज्ञानेनात्मनि पश्यन्ति केचिदात्मानमात्मना अन्ये साङ्गेन योगेन कर्मयोगेन चापरे। हरे ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பகவத்கீதையில நம்ம தெரியும் நமக்கு முதல் 6 அத்தியாயத்துல வந்து கர்மயோகத்தை சொல்லியிருக்காரு, நடுவுல 6 அத்தியாயத்துல வந்து பக்தி யோகத்தை சொல்றாரு, கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகத்தை சொல்றாரு. ஓகேவா? யார் ஒருத்தன் வந்து தனக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை தியானம் பண்ணி அவரை பத்தி ஞானத்தை வளர்த்துக்கிட்டு எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காம அவர் மேல வந்து தவம் பண்ணிட்டு இருக்கானோ கண்டிப்பா அவனுக்கு என்ன கிடைக்கும், உயர்ந்த இடம் கிடைக்கும் இல்லைங்களா? எந்த ஒரு பலநோக்கு செயல்களை செய்யாம கடவுளை நித்தியமா தியானம் பண்ணிட்டு அவருடைய லீலைகளை செஞ்சுட்டு இருந்தா அவனுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். ஓகேங்களா? இதை வந்து அதாவது இங்க என்ன சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, சில பேர் இந்த பரமாத்மாவை வந்து கர்மங்கள் செயல்கள் மூலமா உணர்றாங்க இல்லையா? சில பேர் வந்து படிச்சு வேதங்களை படிச்சுட்டு ஞானத்தை வளர்த்து கொண்டு அவருக்கும் நமக்கும் வந்து உறவை வளர்த்துக்கிறாங்க, அது வந்து ஞான யோகா. செயல்கள் மூலம் வளர்த்துக்கிட்டு அது வந்து கர்ம யோகா. அவர் மேல அன்பு தொண்டாட்டி செஞ்ச பக்தி யோகா. சோ எப்படியாவது ஒரு விதத்துல வந்து அவரை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி பல தரப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க, ஒருத்தர் ஒரு விதமா அவர்கிட்ட வந்து சம்பந்தப்படுத்திக்கிறாங்க. ஓகே, இன்னும் வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தினால் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடம், சில பேருக்கு படிக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது, அப்ப என்ன பண்றாங்க, வேற ஒருத்தவங்க கிட்ட படிச்சவங்க கிட்ட போயிட்டு கத்துக்கிறாங்க இல்லையா? இதுக்கு உதாரணம் இங்க பாத்தீங்கன்னா தேவஹூதி வந்து தன்னுடைய மகன் கிட்ட வந்து கத்துக்கிறாங்க. அதாவது இவர் பேர் வந்து கபில முனி. இவர் கபிலர் வேற யாரும் இல்ல, சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே தான். ஓகேங்களா? சோ வேற யார்கிட்ட இருந்தாலும் நம்ம கத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. முழு முதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றன. கேட்கிறாங்க ஃபர்ஸ்ட், அதுக்கு அடுத்து வழிபடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்காக தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களுக்கு பிறப்பிறப்பின் வழியினை கடந்து செல்கின்றன. சரி, எப்படின்னா பண்ணி இப்படிதான் பண்ணணும்னே சொல்லல, நமக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காரு, ABCD ஆப்ஷன். ஆனா ஃபைனலா என்ன பண்ணணும், அவரை வந்து போய் சேரணும். அதுதான் வந்து அங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ண மாதாஜி. यावत् सञ्जायते किञ्चित् तत्तं तावरजङ्गमं क्षेत्रचैतन्यसंयोगात् तद्विद्धि भरतर्षभ। हरे कृष्ण. ஸோ நீங்க பாக்குற அசைவன அசையாதவை எல்லாமே எதையெல்லாம் பாக்குறோமோ அது எல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிவனும் இணைந்த கலவையே ஆகும். இதெல்லாம் சேர்ந்ததான் கலவை, இந்த கலவைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यस्व विनश्यन्तं यः पश्यति स पश्यति। हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பனும் அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவையும் பரமாத்மா அழிவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனே உண்மையில் காண்பவன். ஓகேங்களா? சோ உண்மையா என்ன பார்க்கணும்? ஒவ்வொரு ஜீவராசிக்குள்ள ஆத்மா இருக்கு, அது பக்கத்துல ஆத்மா பரமாத்மா இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து உண்மையில் காண்பவன். இதே ஆழ்ந்து பாருன்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இந்த ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா மேல் தோட்டமான ஒரு ட்ரெஸ் இல்லையா? அதுக்குள்ள ஊடுருவி பார்க்கணும். எல்லா ஜீவாத்மாக்களையும் பக்கத்துல வந்து பரமாத்மா இருக்காரு அப்படி பாக்குறவன் தான் வந்து பாத்தீங்கன்னா சம சர்வேஷு பூதேஷு, எல்லா ஜீவராசிகளும் சமமா பார்க்கணும். அவன் தான் வந்து சரியான காண்பவன், அவன் தான் பண்டிதன் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் உண்மையான ஞானம், நேயம். ஓகே மாதாஜி. Okay. Samapashyanti sarvatra sramavasthitam ஈஸ்வரம் ந ஹினஸ்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகின்றான். ஏன்னா எல்லா இடத்துலயும் பரமாத்மாவை பார்க்கறான். அப்ப என்ன பண்ணுவான்? ஒரு உயர்ந்த விஷயத்த நம்ம பார்க்க என்ன பண்ணுவோம்? மரியாதை தான் கொடுப்போம் இல்லையா? சோ அப்படி பார்க்க பழகியவனுக்கு வந்து எல்லா நற்பண்புகள்லயும் அவன் கிட்ட இருக்கு. அதனாலதான் அவன் அதை உயர்ந்த எண்ணத்தோட பார்க்கறான். ஓகே, அவன் கண்டிப்பா தெய்வீக இலக்கை வந்து அணுகிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பரம புருஷ பகவான் சொல்றார். எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவன் உண்மையில் காண்கின்றான். இந்த உடல் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாடி ஏதோ மிஷின், ஒரு காரையோ ஏதோ ஒண்ணு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ஜின் எல்லாம் இருக்கும். அது மாதிரி இந்த உடம்புக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய மெஷின்ஸோ நிறைய சிஸ்டம்ஸ் இருக்கு இல்லையா? மாதாஜி. இல்லைங்களா? நிறைய சிஸ்டம்ஸ் இருக்கு ஒவ்வொரு வேலைக்கு. இப்போ மூச்சுன்னு எடுத்துட்டா ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், ரத்த ஓட்டத்துக்கு வந்து கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் சொல்லிட்டு, இந்த ஜீரணத்துக்கு வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம், ஒவ்வொரு சிஸ்டம் இருக்கு இந்த உடம்புக்குள்ள இல்லையா? சோ அதுதான் இங்க சொல்றார். உடலே எல்லா செயலும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதை காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். அந்தந்த ஒர்க் அதை பண்ணிக்குது இல்லையா? அதை யார் புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் கரெக்டா புரிஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. यथा सर्वगतं सौक्ष्म्यात् आकाशं नोपलिप्यते सर्वत्रावस्थितो देहे तदात्मानोपलिप्यते. हरे कृष्ण. சோ எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றதோ அதே போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. சோ இப்போ இந்த ஆகாயத்துல பாத்தீங்கன்னா கிளவுட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? அது இந்த ஆகாயம் கிளவுட்ஸ் எல்லாம் மெர்ஜ் ஆகுதா என்னைக்காதுன்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை, அந்த இடத்துல இருக்கு. அது மாதிரி இந்த தாமரை இலை மேல் இருக்கும் நீர் போல தண்ணீரை தான் இருக்கு, ஆனா அது தண்ணியை உறிஞ்சிக்கிறதே இல்லை. அது இந்த நிலையில தான் ஒருத்தன் இருக்கு புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே போல் பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. ஓகேங்களா? சோ இந்த 2 உதாரணங்களை வச்சுட்டு நம்ம எப்படி வாழணும்ன்றது தெரிஞ்சுக்கணும். இந்த உடல்ல தான் நான் இருக்கேன், ஆனா நான் இந்த உடல் அல்லன்னு தெரிஞ்சுக்கணும். நான் யாரு? ஆத்மா. எனக்கும் கடவுளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. ஓகேவா? அந்த சம்பந்தம் என்ன? அவர் வந்து நான் அவருடைய நித்திய சேவகன், அவர் எனக்கு வந்து எஜமானர் இல்லையா? சோ அந்த சம்பந்தத்தை புரிஞ்சுக்கணும். அதனால அதுக்கு பிறகு சம்பந்தம் தெரிஞ்சிட்ட பிறகு நான் என்ன பண்ணணும்? அபிதயா பக்தி பண்ணணும். அதனால என்ன பிரயோஜனம்? அவருடைய திருநாட்டுக்கு போறதுதான் பிரயோஜனம் இல்லையா? ரிசல்ட் இல்லையா? இத புரிஞ்சுக்கிட்டு நாம வந்து அவரை நோக்கிதான் போனோம் நம்மளுடைய பயணம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பரதனின் மைந்தரே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசிப்பது போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்தப்படுகின்றன. சோ ஆத்மா கூட வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது. அது ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஞானமயமானது, சந்தோஷமயமானது. அந்த உடல் எப்படி ஒரு சூரியன் தான் இருக்கிறார். இந்த இந்த பிளானிட்டரி சிஸ்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாத்துக்கும் வந்து பிரகாசத்தை கொடுக்குது தன்னுடைய கதிர்கள் மூலமா. அது மாதிரி இந்த ஆத்மா வந்து ஒரே ஒரு இருதயத்துல ஒரு இடத்துல ஒரு சின்ன டாட் மாதிரி இருக்கு இல்ல? ஆனா அந்த உடல் ஃபுல்லா வந்து அது பிரகாசத்தை கொடுக்குதுன்னு சொல்லுவாங்க. படிங்க மாதாஜி. இது படிக்கட்டுமா? ஓகே.
यथा प्रकाशयत् एकः कृष्णं लोका इमं रविः क्षेत्रं क्षेत्री तथा कृष्णं प्रकाशयति भारत। हरे कृष्ण। क्षेत्र क्षेत्रज्ञोरेवम् अन्तरं ज्ञानचक्षुषा भूत प्रकृतिं मोक्षं च ये विदुर्यान्ति ते परम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. வேற ஒருத்தங்க இந்த படிங்க டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ணா உடலுக்கும் மாதாஜி. உடலுக்கும் படிங்க. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களைக் கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை ஸோ இங்க அடைகின்றனர். இம்பார்ட்டன்ட் ஹரே வேர்டு கிருஷ்ணா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா. 2வதுல என்ன பாருங்க, ஞான சக்ஷுஷா. ஸோ இருக்கிறத இருக்கிற மாதிரி பார்க்கணும் இல்லையா? உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றார்கள். ஸோ நம்ம பரம இலக்கை அடைக்கணும்னா என்ன பண்ணணும்? நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், என்னுடைய தன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நான் என்னென்ன தகுதிகளை வளர்த்துக்கணும். நம்ம ஒரு லிஸ்ட் ஆஃப் குட் குவாலிட்டிஸை படித்தோம், நற்பண்புகளை அதெல்லாம் நம்ம வளர்த்துக்கிட்டு பற்றற்று வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பரம இலக்கை வந்து நம்ம அடைவோம் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ இந்த உடல் வந்து எனதுன்னு சொல்லிட்டு உரிமை இருக்கக்கூடாது. ஓகே, இந்த உடலுக்கும் ஆத்மாவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் நமக்கு தெரியும். இந்த உடல் வந்து பஞ்சபூதங்களானது, அழியக்கூடியது. ஆத்மா வந்து நித்தியமானது, அழியாதது இல்லையா? நம்ம பார்த்துருக்கோம். தண்ணியால நினைக்க முடியாது, ஆயுதங்களால வெட்ட பண்ண முடியாதுன்றத பார்த்தோம். இந்த வித்தியாசங்களை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் இந்த ஜடம் வந்து பற்றுதல், இந்த ஜட உலகத்துல இருக்கிறதுனாலதான் இந்த பஞ்சபூதங்களாலான உடல் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை குணங்கள் 3 குணங்கள் இருக்கு. இதுல இருந்து நான் வெளியே வரணும். அதாவது சுத்த சத்துவ குணத்துக்கு வரணும். ஃபர்ஸ்ட் சத்துவ குணத்துக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். அதுல இருந்து சுத்த சத்துவ குணத்துக்கு நிலைக்கு போகணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த கடவுளுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பந்தம் வந்து தெரியும், புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? அப்படி புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வந்து பரம இலக்கை வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் வந்து ஹரே கிருஷ்ணா. இந்த இடம் பாருங்க. இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா அன்னமால கொண்டது, அன்னமயா கோஷான்னு சொல்றோம். அப்புறம் இந்த பிராண வாயுவை வந்து உள்ள இழுக்கிறோம், பிராணமயா. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை படிச்சு ஞானத்தை வளர்த்துக்கிட்டு அது ஞானமயா, மனோமயான்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தது வேதங்களை கத்துக்கிட்டு அதை வந்து அப்ளை பண்ண பாருங்க, விஞ்ஞானமயா. இதுக்கு எல்லாத்துக்கும் உயர்ந்த தளம் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தமயா. ஓகேவா? சோ நம்ம படிப்படியா ஒரு ஸ்டேஜ்ல இருந்து மேல வரணும். மேல வரும்போது தான் நமக்கு என்ன வருது? சச்சிதானந்தம், ஆனந்தம் இல்லையா? ஆனந்தமய நிலையில போகணும். ஓகேங்களா? சோ இங்க வந்து நம்மளுடைய அத்தியாயம் முடியுது. சோ இது புரிஞ்சிச்சுங்களா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் வேர்டு யூஸ் பண்ணிருப்போம், அது சிம்பிள் தான். கஷேத்ரேக்னு அந்த டேபிளர் காலம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். புரிஞ்சிச்சிங்களா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுது மாதாஜி. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே क्षेत्रज्ञोन योगः नाम त्रयोदशो ध्यायः. हरे कृष्णा. सो हरि ओम. ओम तत्सत्. पंचाकल्पतरुभ्यश्च कृपा सिंधु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नमाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to assembled devotees. All glories to Guru and Gauranga. Hare Krishna. மாதாஜி பிரபுஜி, இப்போ உங்களுக்கு டைம் இருக்குங்களா? இவங்க இருக்காங்களா? மாதாஜி விஜயா மாதாஜி இருக்காங்களா? விஜயலட்சுமி ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருக்காங்க. விஜயலட்சுமி மாதாஜி இருக்காங்க. சரிங்க மாதாஜி. அதுதான் வந்து யாருக்கு ஸ்லோகம் கத்துக்கிற விருப்பம் இருக்குங்களோ அவங்க இருங்க. மாதாஜி எவ்வளவு நேரம் சொல்லி என்ன சாப்டர் மாதாஜி? இன்னைக்கு படிச்ச சாப்டரே சொல்லி கொடுக்கறதா? இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் மாத்திரம் மாதாஜி. ஓ அப்படியா? இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸா? ஆமா. ஓகே. இப்ப எப்படி மாதாஜி லைவ்ல இருக்கு, நான் எப்படி என் பண்ணிட்டு அப்புறம் சொல்லி கொடுக்குறீங்களா? எப்படி பண்றீங்க நீங்க பிளான்? நீங்க எப்படி சொன்னாலும் ஓகே தான் மாதாஜி.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நானும் கொஞ்சம் கிளம்பணும். அதுக்கோசம் ஹோஸ்ட் யார் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் லீவ் ஆனா எண்ட் ஆயிடும். இல்ல ரீஜாயின் பண்ணிட்டு பண்றீங்களா எப்படின்னு கேக்குறேன். ஹரே கிருஷ்ணா. ஓ, இதுல ரீஜாயின் பண்ணிக்கவா? ம் ஆமா இல்ல, தாஜி. எனக்கு எனக்கு 7 மணிக்கு மிஷாவுக்கு வேன் வந்துரும். அதுதான் இல்ல டைம் எனக்கு இல்ல ஒரு 5:30ன்னு 2 சொன்னாங்க. ஸ்லோகாஸ் அதுதான் கரெக்டா ஒன்றும் வருது. இல்லை மாதாஜி. 2 ஸ்லோகாஸ் சொல்லி கொடுங்க மாதாஜி. அவங்களுக்கு ப்ரொனவுன்சியேஷன் வரட்டும். அதுதான் சில மாதாஜிஸ் கேட்டாங்க. அதனால தான் இது அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது. ஒரு 2 ஸ்லோகாஸ் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. டெய்லி ஓகே. டெய்லி அவங்க அது ப்ராக்டிஸ் பண்ணட்டும். நிறைய சொல்லி கொடுத்தா அவங்களால கிராஸ்ப் பண்றது கஷ்டமாயிடும் அவங்களுக்கு. ப்ரொனவுன்சியேஷன் நம்ம சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு grip வரும். சரிங்களா மாதாஜிஸ், பிரபுஜிஸ்? ஹரே கிருஷ்ணா. சரிங்க மாதாஜி. ஓகே. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இப்போ எண்ட் பண்ணிடுறேன். மறுபடியும் இதே லிங்க்ல ஜாயின் ஆகுங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நானும் திரும்பி ஜாயின் பண்ணிக்கவா மாதாஜி? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.